ஓப்போ ரெனோ 11 வந்து ஃப்ளிப்கார்ட்டில் நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம். அது இன்றைக்கி வந்துருச்சு. ஓப்பன் பாக்ஸ் டெலிவரினால அவங்களே ஓப்பன் பண்ணி நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. வாங்க பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சிம் எஜெக்டர் டூல் கேஸோடு இருக்கக்கூடிய இந்த பாக்ஸ் இருந்தது. அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஃபோன் எடுத்து பார்த்துடலான்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்தேங்க. ஃபோனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக் பாடி தான். இதோட சார்ஜர் பார்த்தீங்கன்னா 67 வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோனை கவர்லேருந்து எடுத்தாச்சு. ஃபோனோட கலர் பார்த்தீங்கன்னா வேவ் க்ரீன் சொல்லி, இதுக்கு பிளாக்கு ஒரு கலர் இருக்குது. வேவ் க்ரீன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ஸோ அதனால் அதை எடுத்தோம். இந்த ஃபோன் வந்து ஆண்ட்ராய்ட் 14ல் ColorOS 14 வருது. நான் வந்து 8GB 128GB வேரியண்ட் வாங்கியிருந்தேன். இதோட ரேட் 29,000 இருந்தது நான் வாங்கும்போது. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் போட்டு நான் வந்து 20Kக்கு வாங்கினேன். கேஸ்லாம் செம்மையாக கொடுத்துருந்தாங்க, ப்ரீமியமாக ஃபீல் ஆகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.